வணக்கம் டாக்டர். உங்களுடைய லாஸ்ட் வீடியோவில் வந்து கொரட்டையை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இட் வாஸ் ஹைலி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ. அந்த வீடியோவை பார்த்த உடனே எங்களுக்கு தோன்றின ஒரு காமன் கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, கொரட்டை அப்படின்னு சொல்லும்போது இட்ஸ் அன் அப்நார்மல் சவுண்டு நீங்கள் சொன்னீங்க. அது ஓகே, அப்நார்மல் சவுண்ட் நம்ம படுக்கும்போது வரக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒலி. அது அந்த அளவுக்கு ஒரு சீரியஸ் ப்ராப்ளமாக எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு இதுவா காமன் ப்ராப்ளமா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேரை வந்து கொரட்டையை பற்றி கேட்கும்போது வந்து ஆமாம் நைட் நாங்கள் கொரட்டை விட்டு தூங்குறோம், ஆனால் காத்தால நீங்கள் சொன்ன மாதிரி பார்க்கும்போது அவங்கள கேட்டோம்னா எங்களுக்கு டிஸ்டர்ப் ஸ்லீப்பாக இருக்குது, டேல வந்து எங்களுக்கு த்ரூஅவுட் த டே எங்களால் வந்து ஒரு விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, டயர்டாக இருக்குது, எவ்வளோ தூங்கினாலும் தூக்கம் பத்தலைன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ஒரு சீரியஸ் ப்ராப்ளம் எடுத்துக்கணும்? இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் கொரட்டை ஒரு காமன் ப்ராப்ளம். நாங்கள் வந்து ஆழ்ந்து தூங்குறதா கொரட்டை நினச்சிட்டு இருக்கோம். பட் நீங்கள் சொல்லும்போது அது வந்து சுவாசம் தடைப்படுதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் வந்து மூளைக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் தடைப்படுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ இது வந்து அந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு இந்த கொரட்டை வந்து மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ கொரட்டை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், அதோட இன்ட்ரோடக்ஷன் வீடியோ. ஸோ இப்போ இது வந்து அப்நார்மல் சவுண்ட்ஸ் தான். இது வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க கொரட்டை விட்டு தூங்கினா நல்லா தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது, இட் இஸ் கம்மிங் அண்டர் த அப்நார்மல் சவுண்ட்ஸ் ஒன்லி. இப்போ வேணா ஒரே ஒரு எக்ஸ்பெக்ஷனல் கேசஸ்ல வந்து என்னன்னா, சாதாரண ஒரு காமன் கோல்டு, நேசல் பிளாக் இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து கொரட்டை விட்டுறாங்க. பட் ஆனால் அது ஒரு 5 நாள் ஒரு 6 நாள் கழிச்சு ரிகவரி ஆகிட்டு திருப்பியும் அவங்க நார்மலாக ஸ்லீப் பண்ணாங்கன்னா ஓகே, ஃபைன், பிரச்சனை கிடையாது. ஆனா அது நிமித்தம் அவங்களுக்கு வந்து த்ரூ அவுட் எப்பயுமே தூங்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்க தூங்குவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும் நீங்க எவ்வளவு அளவுக்கு நீங்க வந்து மூச்சு விட கஷ்டப்பட்டு அந்த சவுண்ட் வந்து எவ்வளவு இன்டென்சிட்டி ஆஃப் த சவுண்ட் ஆல்சோ டிபெண்ட்ஸ். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த காரணங்கள் வந்து அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா, நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க டே டைம் வந்து ஸ்லீப்னஸஸ் இருக்குன்னு தான் அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. அவங்களுக்கு நைட் டைம்ஸ் நல்லா தூங்கின மாதிரி கொரட்டை விட்டு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த டே டைம் ஸ்லீப்னஸ் நிறையவே இருக்கும். அவங்களால ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து மாறி மாறி அவங்களுக்கு வந்து இந்த தூக்கம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்கும் நாள் ஃபுல்லா. ஸோ இந்த ஹிஸ்டரியை நீங்க கேட்டீங்கன்னா அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கண்டிப்பா நீங்க இதை வந்து பார்த்து தான் ஆகணும். இப்போ நெக்ஸ்ட் நீங்க வந்து அது ஸ்லீப் டெஸ்ட் ஒரு டெர்மினாலஜி யூஸ் பண்ணீங்க இல்லையா? ஸ்லீப் டெஸ்ட் அப்படின்னா வந்து அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஏன்னா நீங்க போன வீடியோலயே அதை பத்தி நிறைய சொல்லியிருந்தீங்க. ஒரு நேசல் பாலிப்னு சொன்னீங்க, அதுக்கப்புறமா வந்து டீவியேட்டட் செப்டம்னு சொன்னீங்க, நிறைய டெர்மினாலஜிஸ், மெடிக்கல் டெர்மினாலஜிஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போ நம்ம ஸ்லீப் டெஸ்ட் அப்படின்னா நம்ம ஜென்ரலா வந்து யாரை போய் பார்க்கணும்? இதுக்குன்னு எதனா ஒரு ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் இருக்காங்களா? இப்போ நான் ஏன் கேட்கறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஜுரம்னா ஒரு கிளினிக்ல போய் ஒரு டாக்டரை பார்க்கறோம், இப்போ வந்து ஒரு வயிறு சம்பந்தமானதா ஒரு கேஸ்ட்ரோ பார்க்கணும். அந்த மாதிரி இந்த குரட்டை பிரச்சனைக்கு நம்ம எந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியை அணுகணும்? அவங்க கிட்ட போயிட்டு நம்ம நம்மளுடைய குறையை எப்படி சொல்லி இந்த ஸ்லீப் டெஸ்ட்டை பத்தி அதை எப்படி எடுக்கணும்? அந்த ஸ்லீப் டெஸ்ட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு. இந்த ஸ்லீப் டெஸ்ட் பத்தி வெரி குட் क्वेश्चन ஹஸ் given. ஸோ இந்த ஸ்லீப் டெஸ்ட் வந்து ஸ்லீப் மானிட்டரிங் டெஸ்ட் வந்து எல்லா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லையும் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் யாரை போய் பார்க்கணும்னா, நீங்க ஒரு ENT ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணும். பார்த்துட்டு the doctor will write a prescription about these tests நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இது கொடுப்பாங்க. அதை நீங்க வாங்கிட்டு இந்த மாதிரி டெஸ்ட் வந்து ஸ்லீப் சென்டர் ஸ்டடின்னு இருக்கு, தனியாவே இருக்குன்னு இருக்கு. ஸோ அது வந்து நைட்டு நீங்க தூங்கும் போது நீங்க கரெக்டா நான் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க, ஒரு 9 o'clock 10 o'clock பெட்டுக்கு போறீங்கன்னா அந்த டைம்ல வந்து நீங்க வந்து இந்த ஸ்லீப் டெஸ்ட் வந்து அந்த இதை வந்து மானிட்டர் பண்ணிட்டு ஒரு ஏர்லி மார்னிங் 6 o'clock வரையும் they will monitor you, then you can இந்த டெஸ்ட் முடிஞ்சிடும். இல்லனா இந்த மாதிரி டெஸ்ட் வந்து வீட்டுக்கே வந்து கூட அவங்க வந்து இந்த டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸ்லீப் ஸ்டடி சென்டர்னு சொல்லிட்டு வீட்டுக்கே அந்த டீம் வராங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்துட்டு உங்களை வந்து எத்தனை மணிக்கு நீங்க வந்து போறீங்களோ, நீங்க தூங்க போறீங்களோ அந்த டைம் முன்னாடி அவங்க கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஸ்லீப் முடிஞ்சோடனே they will disconnect the team. and இந்த டெஸ்ட்டுக்குள்ள வந்து நீங்க வந்து உங்களோட ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் எவ்வளவு தூரம் நீங்க சுவாசிக்கிறீங்க, ஆக்சிஜன் எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் போயிட்டு இருக்கு, ஏதாவது டீசாச்சுரேஷன்ஸ் லெவல்ஸ் எதனா போதா, பிரெயின் ஆக்டிவிட்டிஸ், எவ்ரிதிங் ஹஸ் பீன் ரெக்கார்டட். ஸோ இந்த ரிப்போர்ட்டை வச்சு தான் உங்களுக்கு வந்து எவ்வளவு சிவியாரிட்டியில நீங்க வரீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ this test is very important to be taken. Thank you doctor. Thank you doctor. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த ஸ்லீப் டெஸ்ட் வந்து நம்ம ஒரு ENT ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு லாஸ்ட் நீங்க உங்க வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு கொஸ்டினர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணோம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கான்ட்ராஸ்டிங் ஃபீட்பேக் என்ன வந்தது அப்படின்னா,
right from the age group of 20 20 வயசுல இருக்க adolescentல இருந்தே வந்து people started to have this problem snoring சொல்லிட்டு. இப்போ நம்ம முன்னாடிலாம் பார்க்கும்போது வந்து ஒரு 40 45 வயசு அந்த மாதிரி ஒரு மெச்சூர்ட் அடல்ட்ஸ்க்கு தான் இந்த ஸ்னோரிங் ப்ராப்ளம் இருந்தது, குரட்டை ப்ராப்ளம். இப்போ சின்ன பசங்கள்ல இருந்தே இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இது வந்து அவங்க நார்மலாவே இப்போ அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா ஆர் தே எலிஜிபிள் டு கோ அண்ட் டேக் அப் த டெஸ்ட்? அவங்க நீங்க சொன்ன மாதிரி ENT ஸ்பெஷலிஸ்ட் அணுகி அவங்க அந்த டெஸ்ட்டை எடுத்துக்கலாமா, இல்ல ஓகே ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிட்டு நீங்க சொன்ன மாதிரி ரிவர்சபிள் ஆகுதான்னு பார்த்துட்டு அவங்க பண்ணலாமா? இஸ் திஸ் இந்த ஸ்லீப் டெஸ்ட் இஸ் அட்வைசபிள் டு ஆல் த ஏஜ் குரூப்ஸ் ப்ராமினன்ட்லி? அதை பத்தி நீங்க சொல்லுங்க. ஸோ குழந்தைகள்னு பார்க்கும்போது மோஸ்ட் காமனாக வந்து பேரண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு வருவாங்க பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து பையன் வந்து தூங்கும்போது இந்த மாதிரி நிறைய கொரட்டை சவுண்ட் வருது அப்படின்னு டாக்டர் அப்படின்ற மாதிரி தான் வருவாங்க மோஸ்ட்லி. மோஸ்ட் காமனாக குழந்தைங்களில் பார்க்கும்போது அடினாய்டுன்ற ஒரு டான்சில் வந்து அதிகமான என்லார்ஜ்மெண்ட் இருக்கும் தொண்டையில். ஸோ அதனால தான் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அந்த கொரட்டை வந்து மோஸ்ட் காமன்லி இது ஒரு ஃபேக்டர். மற்ற ஃபேக்டர் எல்லாம் இருக்கும், பட் ஆனால் மெயினாக இதுதான் பார்க்குறோம். ஸோ டான்சில்ஸ்க்கு வந்து அதுக்கான ஆப்ரேஷன்ஸ் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு அந்த கொரட்டையிலேருந்து சைல்டுலாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் தெரியும் எதனால அந்த கம்ப்ளைண்ட்ஸ். ஒரு பேஷண்ட்டுக்குமே ட்ரீட்மெண்ட் வந்து டிஃபர் ஆகிறதுனால ஸோ குழந்தைங்களுக்கு மோஸ்ட் காமனாக இது வராத சான்ஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அடல்ட்ஸ்க்கு ரெகுலராக யூ கேன் கோ அஹெட் வித் தி ஸ்லீப் டெஸ்ட், நோ ப்ராப்ளம். ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் சர்ஜரின்னு சொன்னீங்களே, இப்போ ஒரு காமன் மேனுக்கு சர்ஜரின்னு சொன்னாலே ஒரு சின்ன பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். இந்த குரட்டைக்காக நீங்க சொன்ன மாதிரி இப்போ அவங்க ஸ்லீப் டெஸ்ட் எடுக்கிறாங்க, ஒரு சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அது வந்து அந்த சர்ஜரி எடுத்துக்கலாமா? அது வந்து ஒரு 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 எண்டோஸ்கோபி அந்த மினிமல் இன்வெசிவ் சர்ஜரி மாதிரி இருக்குமா, இல்லை மேஜர் சர்ஜரி? ஏன்னா சர்ஜரின்னு சொன்னால் ஒரு 25 வயசு பையனுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக பயம் இருக்கும். அதுவும் குரட்டைக்காக நம்ம ஒரு சர்ஜரி பண்ணணுமான்னு சொல்லிட்டு இப்போ சப்போஸ் அவர் ஸ்லீப் டெஸ்ட் எடுத்து அவங்களுக்கு அது பண்ணணும்னு வந்தால் அவங்க அதை எடுத்துக்கிறது நல்லதா, இல்லை அவங்க அதை விட்டுறலாமா? இல்லை, டான்சில்ஸ்னால கொரட்டை வருதுன்னா டான்சில்ஸ் வந்து அந்த டிஷ்யூ வந்து ரொம்ப பெருசா இருக்கா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு டாக்டர் உங்களுக்கு சொல்லுவாரு. ஸோ அதுதான் உங்களுக்கு பெரிய தடையா இருந்தா அதை நம்ம அதை ரிமூவ் பண்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஸோ அதுல இருந்து நீங்க கொரட்டையில வந்து நீங்க தப்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே டாக்டர், இப்போ இந்த நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா கொரட்டையில் தப்பிக்கலாம். இப்போ நான் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 வயசில் ஒருத்தர் இந்த கொரட்டை பிரச்சனைக்காக போய் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு இப்போ அந்த டான்சில்ஸை ரிமூவ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நான் ரிமூவ் பண்ணாமல் விட்டுட்டா ஒரு 40-45 வயசில் எனக்கு என்ன பின்விளைவுகள் வரும்? இதை நான் ட்ரீட்மெண்ட் பண்ணாமே விட்டுட்டேன். அப்படி இல்லை, எனக்கு பார்த்த உடனே அந்த ட்ரீட்மெண்ட் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டான்சில்ஸை ரிமூவ் பண்ணுறேன், ஒரு நார்மலாக ஒரு எண்டோஸ்கோபி இன்சிஷன் பண்ணி நான் சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணுறேன்னா எனக்கு என்ன பின்னாடி வரக்கூடிய அறிகுறிகளை நான் தடுக்கலாம். அதை பற்றி ஒரு 2 விஷயம். ஓகே, ஆனா அந்த மாதிரி நீங்க டான்சில்ஸ் வந்து ரிமூவ் பண்ணாம இருந்தா கண்டிப்பா இந்த ஸ்னோரிங்கோட நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நீங்க பின்னாடி ஃபேஸ் பண்ணலாம். இப்போ இல்லைன்னா கூட பின்னாடி கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த இதை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ எதையுமே ஆரம்பத்திலேயே நம்ம வந்து தடுத்துட்டோம்னா பின்னாடி வந்து விளைவுகளை வந்து உங்களால ஈஸியா கட்டுப்படுத்த முடியும். ஸோ அதுதான் எப்பவுமே மருத்துவ இதுல பொறுத்த வரைக்குமே எப்பவுமே ஆரம்பத்திலேயே வந்துட்டோம்னா அது ஈஸியா நம்ம ட்ரீட் பண்ணிடலாம். இல்ல ரொம்ப நாள் விட்டோம்னா அதோட காம்ப்ளிகேஷன்ஸை கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்க இதை பத்தி நீங்க எதுவும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ ட்ரீட் த காஸ், அது எதோ அந்த காசை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா நம்ம இதுல இருந்து தப்பிச்சு ட்ரீட் த காஸ் ஆஃப் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர். ஓகே டாக்டர், இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்திருக்கு இந்த குரட்டையை பத்தி, இதை பத்தி. இதை தடுப்பதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கு? ஓகே, இப்போ நான் குரட்டை விடுறேன், நான் ஸ்லீப் டெஸ்ட் எடுக்கிறேன், அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் ஓகே. என்ன பண்ணா இப்போ ஒரு குரட்டை விடாதவங்க குரட்டையிலேருந்து தப்பிக்கலாம்? அதுக்குன்னு எதனா பின்பற்றக்கூடிய ஆரோக்கிய வழிமுறைகள் எதனா இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஓவர் வெயிட்டாக இருந்தால் பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த ஓவர் வெயிட்டுக்கு நமக்கு மேலே இருந்தோம் அப்படின்னா குரட்டை வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதெல்லாம் நம்ம பாசிபிள், நம்ம கையில் என்ன வழிமுறைகள்லாம் இருக்கு தடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு, அதை பற்றி கொஞ்சம் நேர்களுக்கு சொல்லுங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் வைஸ் பார்க்கும்போது கொரட்டைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒபேசிட்டி பற்றி சொன்னீங்க. ஒபேசிட்டி பற்றி நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே பேசியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து நீங்கள் வந்து வெயிட்டை குறைச்சிட்டு நீங்கள் அதை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கொரட்டையை கண்ட்ரோல் பண்ணலாம். செகண்ட் வந்து ஸ்லீப்பிங் பொசிஷன்ஸ். ஸ்லீப்பிங் பொசிஷன் வந்து ஒரு சைடாக படுத்துட்டு தூங்குற மாதிரி ஒரு பக்கமாக நீங்கள் படுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து அந்த சுவாச குழாயில் அடைப்பெல்லாம் ஓரளவுக்கு மூச்சு விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மூணாவது வந்து ட்ரீட்மெண்ட் வைஸ் பார்க்கும்போது CPAPன்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்கு. ஸோ இது வந்து நைட் தூங்கும்போது பேஷண்ட்ஸ் வந்து அதை வந்து நீங்கள் ஒரு மாஸ்க் வந்து இருக்கும், அதில் அந்த மாஸ்க் எடுத்து நீங்கள் போட்டுட்டு யூ ஹவ் டு ஸ்லீப் வித் தட் CPAP மிஷின். ஸோ தட் வில் பி டெம்பரரி ரிலீஃப், தட் இஸ் நாட் எ பெர்மனன்ட் ரிலீஃப். ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். Plus வந்து surgeries are the last options. It varies by the treatment by ஒரு பேஷண்ட்டுக்குமே டிஃபர் ஆகும்.
ஸோ அந்த ஸ்லீப் டெஸ்டோட அனாலிசிஸ் ரிப்போர்ட்டும் ப்ளஸ் வந்து இந்த சிபாப் மிஷின்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் வில் டிசைட் ஒரு பேஷண்ட்க்கு என்னென்ன பண்றதுன்னு அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. பிளஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நேசல் பாலிப் பிளஸ் நேசல் டீவியேட் செப்டம் இருந்தால் ஸோ அதுக்கு வந்து சிடிபிஎன்எஸ் அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அதுல எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ அதை மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா, நேசல் பாலிப்பை மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா குவாரண்டைன்ல இருந்து நம்ம விடுதலை பட்டுலாம். என்ன எங்க அடைப்பு இருக்கோ அதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா ஸோ இது வந்து வில் பி அ கிரேட் ஆப்ஷன்ஸ். இதை நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருந்தா பின்னாடி வந்து ஸ்ட்ரோக் பிளஸ் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இல்ல நிறைய விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் தான் வரும் கண்டிப்பா. ஸோ அதனால உடனடியா நீங்க அதை ட்ரீட்மெண்ட் எடுத்து பயன்படுறதுல மிக்க அவசியம். ஓகே, அதாவது ஓகே டாக்டர். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் வேல்யூபிள் டாபிக். ஏன்னா ஸ்னோரிங் நீங்கள் அதுக்கு முன்னாடி கொடுத்த ஒபிசிட்டி இது எல்லாமே வந்து ஒரு காமனாக எல்லாரும் என்கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அதோட கண்டினியூட்டியும் நல்லா இருந்தது. ஒபிசிட்டினால வரக்கூடிய ஸ்னோரிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி நிறைய மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிறைய டாபிக்ஸை பற்றி நீங்கள் நிறைய விவாதிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மீ திஸ் வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. தேங்க்யூ ஸோ மச் ஃபார். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இந்த கேட்ட இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பாசிபிளாக வந்து இவருடைய டாக்டர் ராகுலுடைய போன ஸ்னோரிங் வீடியோடைய கண்டினியூட்டி வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சில ப்ராட் டெர்மினாலஜிஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். இதை தவிர்த்து இப்போ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தர் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மோஸ்ட் வெல்கம். கமெண்ட் செக்ஷனில் கீழே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் பட்டன் தட்டிட்டு நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்கும் ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் த கொஷின்ஸ் அண்ட் டாக்டர் ராகுல் ஜோசப் வில் ஆன்சர் டு தோஸ் கொஷின்ஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.